வெல்கம் டு கிரேசி பார்ட்ஸ். நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா 5 இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம லிஸ்ட்டில் முதல்ல முடிச்சிருக்கு வந்து மேன்ஹெட் ஹேண்ட்ஸ். இந்த மேன்ஹெட் ஹேண்ட்ஸை பற்றி அப்படி என்னடா சொல்ல போகிறேன்னு கேட்டிங்கன்னா, இந்த மேன்ஹெட் ஹேண்ட்ஸ் வந்து ஒரு தனி சிறப்பு இருக்குது. அதாவது என்னென்னா, நம்ம நியூயார்க் சிட்டியில் மட்டும்தான் இந்த மேன்ஹெட் ஹேண்ட்ஸ் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. வேறு எங்கே அமேசான்லேயோ வேறு எதுவும் ட்ராபிக்கல் ஃபாரஸ்ட்லையோ எங்கேயும் கண்டுபிடிக்கப்படல. இந்த எறும்பு வேறு எங்கேயும் கண்டுபிடிக்கப்படாதனால இந்த எறும்பு வந்து நம்ம லிஸ்ட்டில் முதல் இடம் பிடிச்சிருக்கு. நம்ம லிஸ்ட்டில் 2வது இடம் பிடிச்சிருக்கு வந்து குளவி. இந்த குளவி பற்றி நம்ம எல்லா பேரும் சின்ன வயசில் எல்லா பேரும் பயப்படுவோம். இப்போ வரைக்கும் கூட பயப்படுவோம். வீட்டுக்குள்ளே திடீர்னு ஏதாச்சும் குளவி வந்துருச்சுன்னா பயப்படுவோம். ஆனால் இந்த குளவியை பார்த்தா நீங்கள் பயப்படவே முடியாது. உங்கள் கண்ணுக்கு தெரியாதே கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா இந்த குளவி வந்து ஒற்றை செல் ஆல்கே இருக்குல்ல, அந்த பாசம் இருக்குல்ல, அந்த பாசத்தோட சிறுசான ஒரு குளவி தாங்க இது. அப்புறம் கண்டுபிடிக்க முடியும்னு கேட்டிங்கன்னா நம்ம மைக்ரோஸ்கோப்பால் தான் பார்க்க முடியும். இந்த குளவிக்கோட லைஃப் ஸ்பேன் வந்து மொத்தமே 5 நாள் தான். இந்த குளவி வந்து 5 நாள் தான் உயிர் வாழும். மிக சிறுசு. அதாவது நம்ம ஸ்கேலில் மொதல் கோடுக்கும் 2வது கோடுக்கும் நடுவில் அதுலேயும் 1/2 மில்லி தான் இருக்கும். அவ்வளோ சிறுசான ஒரு குளவி தான் இது. இதோட சயின்டிஃபிக் நேமை கேட்டிங்கன்னா கொஞ்சம் அசிங்கமாகவும் இருக்கும், கொஞ்சம் சிரிப்பாகவும் இருக்குது. அதாவது என்னதுன்னா மெகாஃப்ராக்மா மைரப்பேன். நம்ம லிஸ்ட்டில் 3வது இடம் பிடிச்சது வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா வியந்து போயிடுவீங்க, ஆச்சரியப்படுவீங்க, எல்லாம் பண்ணுவீங்க. ஏன்னா குவீன் எலிசபெத் செகண்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க வளர்க்குற மாடுகள் வந்து வாட்டர் பெட் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதாவது அது படுத்திருக்கும் போது குழுன்னு இருக்கிறதுக்காண்டி அதுக்கு வாட்டர் பெட் போட்டு படுத்து வச்சுருக்காங்க. நம்மளாம் வீட்டில் என்ன பண்ணுவோம், பாய விரிச்சு போடுப்போம், மிஞ்சி போனால் ஒரு 5000 மெத்தட போடுப்போம். இந்த மாடுகளுக்கு வந்து வாழ்வை பாருங்கள், வாட்டர் பெட்டு சொகுசாக கூலிங்காக தூங்குது. அதே மாதிரி இப்போ இருக்கிற எலிசபெத் என்ன பண்ணுவாங்கன்னா, அன்னவாத்துகளுக்கு வந்து அவங்க ரொம்ப பிடிக்கும். அதனால அந்த ஊரில் அன்னவாத்துகளை கொல்ல மாட்டாங்க, எதுவும் துன்புறுத்த மாட்டாங்க. அதே மாதிரி வருஷத்துக்கு ஒருக்க மெடிக்கல் கேர் ட்ரீட்மெண்ட் அதுக்கு கொடுப்பாங்க. எல்லா அன்னவாத்தையும் பிடிச்சி அதோட உள்ள உடம்புக்குள்ள எதுவும் பிரச்சனை இருக்கா, வாய்க்குள்ள எதுவும் சிக்கியிருக்கா எல்லாத்தையும் பிடிச்சி டெஸ்ட் பண்ணி அதுக்கு டேட்டாக சர்வே எடுப்பாங்க. நம்ம லிஸ்ட்டில் 4வது இடம் பிடிச்சிருக்கு வந்து செல் கேஸ் ஸ்டேஷன். இந்த செல் கேஸ் ஸ்டேஷனை பற்றி அப்படி வியடான பற்றி என்ன சொல்ல போகிறேன்னா, 1930 செல் கேஸ் ஸ்டேஷன் ஒரு பெட்ரோல் பங்க் உருவாக்குது. அது என்ன அது மாதிரினா அது செல் மாதிரி ஷேப்லேயே உருவாக்குது. 1930 எங்கன்னு கேட்டிங்கன்னா நார்த் கேரோலினால. அது உருவாக்குனதில் அந்த ஒரு ஷேப் வந்து செல் ஷேப் தான். அந்த ஒரு செல் ஷேப் அந்த ஒரு இடத்துல தான் இருக்குது, மற்ற எங்கேயுமே இல்லை. அதுதான் நம்ம வியடான ஃபேக்ட். நம்ம லிஸ்ட்டில் 5வது இடம் பிடிச்சது வந்து சிக்காகோவில் சேர்ந்த வில்லிஸ் டவர் தான். அந்த டவரை பற்றி அப்படி என்ன வியடானா, அந்த டவரை பற்றி இல்லை, அந்த டவருக்கு மேலே உச்சியிலேருந்து பார்த்தீங்கன்னா 4 ஸ்டேட் தெரியும். அதாவது எந்தெந்த ஸ்டேட்னா இந்தியானா, மிச்சிகன், விஸ்கான்சின், இல்லினாய்ஸ்.